திருப்பூர் மாவட்டத்திலிருந்து உங்கள் எலக்ட்ரிஷியன் சுலைமான் பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த காங்கேயம் ரோட்லேருந்து ஒரு வீட்டிலேருந்து மோட்டர்லேருந்து தண்ணி வர மாட்டேங்குன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. நாங்களும் வந்து பார்க்கக்கூடிய மோட்டரில் வந்து ஏர் வாங்கி லீக்கேஜாக வந்துட்டு இருந்தது. அதை நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட சொன்னோம். பிவிசி பைப் போட்டிருக்காங்க, நாங்கள் ஜிஏ போட்டால் தாங்க அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கஸ்டமர் உடனே வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து அந்த அன்னைக்கு தண்ணியை செட் பண்ணி மோட்டர் ரன் பண்ணி கொடுத்ததுக்கு பார்த்த கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதேமாரி எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் அனைத்தும் சிறந்த முறையில் செஞ்சு கூட நாங்கள் தயாராகிறோம். எங்களுடைய நம்பர் 9843099405 நம்பி கூப்பிடுங்க, தரமாக செஞ்சு முடிப்போம்.